வெல்கம் டு மை சேனல் SM கிரியேஷன். இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நீங்கள் ப்ரிவியூவில் பார்த்த மாதிரி ஒரு வேறு லெவல் வீடியோ எடிட்டிங் எப்படி பண்ணுறதா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து நம்ம சேனலில் வீடியோ போட முடியல. ஸோ ஒரு சின்ன இஷ்யூனால வீடியோ போட முடியல நண்பா. ஸோ இனிமேல் வந்து ரெகுலராக வீடியோ போடுவேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க நண்பா. ஸோ ரொம்ப ஈஸியாக வந்து மேக் பண்ணலாம். இப்போ வாங்க நண்பா நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் யாராவது வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்க நண்பா. வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம இந்த வீடியோ எந்த இதில் மேக் பண்ண போகிறோம்னா, கெயின் மாஸ்டர்ன்ற அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ உங்கள் கெயின் மாஸ்டர் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இல்லைனா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குன்பா, செக் பண்ணி பாருங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி தான் நம்ம இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த கிரியேட் நியூ ஆப்ஷனை கொடுத்துருங்க. இது வந்து நியூ வெர்ஷன் நண்பா, 5 அந்த வெர்ஷன். ஸோ அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ரேஷியோவில் க்ரியேட் பண்ண நினைக்கிறோம், ஸோ அந்த ரேஷியோ கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷன் கொடுத்துருங்க. கொடுத்துருக்க போதே இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இது இமேஜஸில் போய்ட்டு உங்களுக்கு ஒரு பிளாக் ஸ்க்ரீன் ஆட் பண்ணிக்கணும்பா. ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் வீடியோ எவ்வளோ தூரம் க்ரியேட் பண்ணுமோ ஸோ அவ்வளோ தூரம் க்ரியேட் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ராக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆடியோ ஆப்ஷன் இருக்கணும்பா. ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த சாங் ஆட் பண்ணுமோ ஸோ அந்த சாங் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஏற்கனவே பண்ண ப்ராஜெக்ட்லேருந்து அதை நான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிறேன்பா. ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ இதை கிளிக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்ட்ராக்ட் ஆகிட்டே இருக்கும், அதை கொடுத்துட்டுனா எக்ஸ்ட்ராக்ட் ஆயிரும். ஸோ அவ்வளோதான்பா. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சாங் ப்ளே ஆகும். நான் வால்யூம் கம்மிக்கிறேன்பா, காப்பிரைட் இஷ்யூ வரும், அதனால தான். ஸோ இப்போ கிளிக் பண்ணிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாங்கை ப்ளே பண்ணி பாருங்கன்பா. ப்ளே பண்ணி பார்த்துட்டு இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட் டெக்ஸ்ட் இங்கே வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த பிங்க் கலர் மேலே டச் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி மார்க் ஆயிரும். ஸோ அதுக்கடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். செகண்ட் லிரிக்ஸ் வந்து எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி இப்படி வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஒரு உங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் பண்ணணுமோ அவ்வளோக்கு வச்சுக்கணும்பா. ஸோ பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இப்போ உங்களுக்கு ஒரு 4 லிரிக்ஸ் சொல்லித்தரேன். ஸோ அதனால் எவ்வளோ நான் கட் பண்ணிக்கிறேன்பா, அது எனக்கு போதும் இவ்வளவு. ஸோ நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து கிளிக் பண்ணி இது பண்ணிக்கங்கன்பா. நான் இப்போ வந்து கட் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம டெக்ஸ்ட் தான் மேக் பண்ணுவோம். ஸோ இதுக்கடுத்து என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா லேயர் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ எவ்வளோ பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா லேயர் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் டெக்ஸ்ட்டுன்னு அப்புறம் இருக்கும். ஸோ அதை கூட அதை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். ஸோ நீங்கள் சாங் லிரிக்ஸ் வந்து கூகுளில் இப்போ டவுன்லோட் பண்ணிக்கலாம், அதாவது பேஸ்ட் காப்பி பண்ணிக்கலாம். அது எப்படின்னா நீங்கள் உங்களுக்கு எந்த சாங் வேணுமோ அந்த சாங் போட்டு பின்னாடி வந்து லிரிக்ஸ்னு போட்டாலே அதில் வந்துடும்பா. ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி காப்பி பண்ணி வச்சுருக்கேன்பா. ஸோ அதை நீங்கள் வந்து கரெக்டாக அந்த லிரிக்ஸை வந்து செட் பண்ணிக்கணும்பா. இதை வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எந்த லிரிக் அந்த இதை ஃபஸ்ட்டு உங்களுக்கு எந்த லிரிக்ஸ் வேணுமோ அந்த லிரிக்ஸை வந்து கட் பண்ணிட்டு மீடியா வந்து கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட் லெட்டர் எல்லாமே நீங்கள் கேபிட்டல் லெட்டரில் கொடுத்துருங்க. அப்போ தான் பார்க்கவே நல்லாயிருக்கும். அவ்வளோ அன்பா. கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, உங்கள் கையை வச்சு இப்படி சும்மா அப்படி ட்ராக் பண்ணுங்கள். ட்ராக் பண்ணிங்கன்னா வந்து எழுத்து வந்து கொஞ்சம் பெருசாகும். ஸோ இப்போ என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து டபிள்யூ ஆப்ஷன் கொடுத்துட்டு அதை வந்து நீங்கள் ஃபாண்ட் சேஞ்ச் பண்ணுற கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து மை ஃபாண்ட்ஸ் அதில் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதில் எடுத்துக்கோங்க. இந்த ஃபாண்ட்டோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற மறக்காமல் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். இந்த ஃபாண்ட்லாம் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணால் நான் ஆட் பண்ணுறேன்பா. ஸோ இது எப்படி ஆட் பண்ணுறதுன்னு வீடியோ நான் போடுவேன். நீங்கள் கமெண்ட் பண்ணால் மட்டும் தான் போடுவேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து எந்த ஃபாண்ட் வேணுமோ ஸோ அந்த ஃபாண்ட் வச்சுக்கோங்க. நான் இப்போ ஒரு ஃபாண்ட் வச்சுக்கிறேன்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த ஃபாண்ட் ஆட் பண்ணுறேன்பா. ஆட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கீ அனிமேஷன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ எங்கனக்கில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள் ஒரு கீ அனிமேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. அதுவே ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு கீ அனிமேஷன் ஆட் ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து செகண்டாக ஒரு கீ அனிமேஷன் இங்கே வந்து ப்ளஸ் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் டெக்ஸ்ட்டோட எண்டில் அங்கே ஒரு கீ ஃப்ரேம் 2 கீ ஃப்ரேம் வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் இப்போ ஃபஸ்ட்டு கீ ஃப்ரேம் வந்துருங்க. வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, உங்கள் கையை வச்சு இப்படி ஃபுல்லாக ட்ராக் பண்ணிக்கிட்டு கொண்டு போங்க நண்பா. ஸோ உங்களுக்கு எந்த சைடு வேணுமோ அந்த சைடு வேணால் கொண்டு பண்ணிக்கலாம். நீங்கள் இது உங்கள் க்ரியேட்டிவிட்டி தான். ஸோ அடுத்து வந்து லாஸ்ட் கீ ஃப்ரேம் வந்துட்டு இது எந்த சைடு உங்களுக்கு ஹைடாக வேணுமோ அந்த சைடு வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் இப்போ ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து சூப்பராக வந்து வரும். ஸோ இதுக்கப்புறம் 2வது லிரிக்ஸ் எங்கே கட் ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ அதை வந்து இப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இது என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கே வந்து ஒரு சிசர் ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ரைட் ப்ளே ஹெட் கொடுத்துருங்க. அதை கொடுத்து அந்த சைடு கட் ஆயிரும். ஸோ இப்போ அதே வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் வந்து அப்படியே வந்துருக்கும். ஸோ அடுத்த லிரிக்ஸ் வந்து எப்படி மேக் பண்ண பார்த்தீங்கன்னா, இந்த டெஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா மேலே 3 டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணி டூப்ளிகேட் லேயர் கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் அதை வந்து இப்படி லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நகரும். ஸோ அடுத்த அந்த புக் மார்க்கில் வந்து வச்சுட்டு அதையும் அதே மாதிரி வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரைட் ப்ளே ஹெட் கொடுத்துருங்க. இதை வந்து நீங்கள் வந்து எடிட் டெக்ஸ்ட்டில் போய்ட்டு இதை கிளிக் பண்ணிங்கன்னா மேலே கீபோர்டு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து இப்படி கிளிக் பண்ணி அடுத்த லிரிக்ஸ் என்ன வருமோ நீங்கள் வந்து அதை டைப் பண்ணிக்கங்க நண்பா. ஸோ அவ்வளோதான்.
கிளிக் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எல்லாத்துக்கும் நீங்கள் லிரிக்ஸ் ஆட் பண்ணிக்க நண்பா. நான் வந்து இப்போ என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஃபஸ்ட் லெட்டர் எல்லாமே வந்து கேபிட்டல் லெட்டரில் வச்சுக்கோங்க நண்பா. அப்போ தான் வந்து பார்க்கவே நல்லாயிருக்கும் இந்த ஃபாண்ட்டுக்கு. ஸோ இப்போ நான் வந்து இப்போ ஆட் பண்ணிட்டேன். நான் இதவே டூப்ளிகேட் எடுத்துக்கிறேன் நண்பா. ஸோ வந்து இதே மாதிரி நீங்கள் எல்லா லிரிக்ஸ் எவ்வளோ பண்ணணுமோ ஸோ அதே மாதிரி எல்லாத்துக்கும் நீங்கள் பண்ணி வச்சு தான் பண்ணணும். ஸோ வேறு வழி இல்லை. கெயின் மாஸ்டரில் அப்படி தான் பண்ண முடியும். ஸோ காப்பி எஃபெக்ட் பண்ண முடியாது, அதனால் அப்படி தான் பண்ணணும். ஸோ இதே மாதிரி எல்லாத்துக்கும் நீங்கள் எவ்வளோ தூரம் கிரியேட் பண்ணீங்களோ அவ்வளோ தூரம் வந்து டூப்ளிகேட் லேயர் எடுத்து வச்சுக்கணும்பா. இப்போ இதில் எல்லாத்துலேயுமே அந்த ஒரு எஃபெக்ட் மட்டும்தான் வரும், வேறு எந்த எஃபெக்ட்டுமே வராது. ஸோ உங்கள் கிரியேட்டிவிட்டி பற்றி நீங்கள் எந்த சைடு வேணால் போக வச்சுக்கலாம். ஸோ அது உங்களோட கிரியேட்டிவிட்டி தான்பா. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா லேயர் இருக்கும். லேயரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ரைட்டிங் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த ப்ரஷ் ஐக்கான் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த கலரோட சைஸ் வந்து இங்கே வந்து சின்னதாக கொடுத்துருப்பாங்க. இந்த ரவுண்ட் ஷேப் வந்து பெருசாக வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் உங்கள் கையை வச்சு இந்த மாதிரி எங்கிட்டாவது ஒரு பக்கம் ட்ராக் பண்ணுங்க நண்பா. ட்ராக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு கிளிக் பண்ணக்கப்புறம் நம்ம எந்த ஹேண்ட் ரைட்டிங் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இது வந்து இப்படி சைஸ் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம வந்து கீ ஃப்ரேம் ஆட் பண்ணணும். ஸோ அது என்ன பண்ணுறீங்க, இந்த கீ அனிமேஷனை கிளிக் பண்ணிட்டு ப்ளஸ் அது ஒன்று ஆட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து இங்கே ஒரு கீ ஃப்ரேம் எண்டில் ஒரு கீ ஃப்ரேம் வைக்கணும். கீ ஃப்ரேம் வச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு கீ ஃப்ரேம் வந்துருங்க. இப்போ அது அப்படியே இருக்கட்டும். செகண்ட் கீ ஃப்ரேமில் வந்துட்டு இப்படி கீழே வந்து கையை வச்சு இப்படி ட்ராக் பண்ணிக்கிட்டு கொண்டு வந்தீங்கன்னா பார்க்கவே இப்படி தெரியும். அந்த டெக்ஸ்ட்டில் வந்து ஸ்க்ரோல் ஆகிறது தெரியும் நண்பா. ஸோ இப்போ இது வந்து என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து இந்த ஃபஸ்ட்டு லிரிக்ஸ் எங்கே முடியுதோ அந்த லிரிக்ஸில் வச்சு இதை வந்து கட் பண்ணிடணும். இந்த ட்ரிம்ன்றதை கொடுத்து ரைட் பிளேட் கொடுத்துட்டு அங்கனக்கில் முடிஞ்சிடும். ஸோ இப்போ பார்க்கவே அந்த இது வந்து டெக்ஸ்ட்டு மேலே படுற மாதிரி தெரியும். ஸோ அதுக்காக வச்சது தான் அது. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெக்ஸ்ட்டோட கலர் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வைக்கும்போதே க்ரே கலரில் வச்சுருங்க. அப்போ தான் பார்க்கவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, இந்த இதை ஹேண்ட் ரைட்டிங் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு பிளெண்டிங் இருக்கும், அதில் வந்து ஓவர்லே கொடுத்துருவேன்பா. இப்போ வந்து இந்த டெக்ஸ்ட் மேலே வந்து அந்த ஒயிட் கலர் வந்து அப்படியே அப்படியே மேலே அப்படியே ஸ்லைட் ஆகிற மாதிரி தெரியும். ஸோ இதே மாதிரி இந்த ஹேண்ட் ரைட்டிங்கும் கிளிக் பண்ணி டூப்ளிகேட் லேயர் எடுத்துகிட்டு நீங்கள் எல்லா டெக்ஸ்ட்டு கீழே இதே மாதிரி வந்து பேஸ்ட் பண்ணிடணும். ஸோ அது வந்து ரொம்ப ஈஸி தான். கொஞ்சம் பொறுமையாக பண்ணிங்கன்னா எடிட்டிங் சூப்பராக வந்துடும்ப்பா. நீங்கள் வந்து க்ரியேட்டிவிட்டியில் தான் இருக்குது உங்களுக்கு. ஸோ இதே மாதிரி நீங்கள் எல்லாத்துக்கும் டூப்ளிகேட் லேயர் எடுத்து வச்சுருவேன்பா. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி இந்த டெக்ஸ்ட்டு கலர் எல்லாத்துக்கும் நீங்கள் ஒயிட் கலர் செட் பண்ணிடணும். சாரி, க்ரே கலரு. நீங்கள் ஸ்டார்டிங்லேயே க்ரே கலர் வச்சுருங்க. நான் வைக்க மறந்துட்டேன். ஸோ அதனால் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே க்ரே கலர் வச்சுட்டு அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த இது வந்து எல்லா டெக்ஸ்ட்லேயுமே வந்து ஸ்ப்ளிட் ஆகிரும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ வந்து கரெக்டாக வந்துடும். ஸோ இதில் வந்து உங்கள் நேம் ஏதாவது வைக்கிறது, சேனல் நேம், எடிட் நேம் வைக்கிறதுனா இதிலே வச்சுருங்க. ஸோ இப்போ நான் வந்து யோகேஷ் எடிஷன் என் லோகோவை மட்டும் செட் பண்ணிக்கிறேன்பா. ஸோ இந்த மாதிரி தான் அவர் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வச்சு நீங்கள் வந்து அதை ஸ்க்ரால் பண்ணி விட்டுக்கோங்க. எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருங்க. இப்போ ப்ளே பண்ணி பார்த்தா செம்மையாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, மேலே ஒரு எக்ஸ்போர்ட் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இதை பண்ணதுக்கப்புறம் நம்ம நோட் வீடியோவில் தான் எடிட் பண்ண போகிறோம். ஸோ நோட் வீடியோ ஆப்போட டவுன்லோட் லிங்க் வந்து கீழே கொடுத்துருப்பேன். ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதிலே எடிட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், வாங்க போகலாம். நோட் வீடியோ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து ப்ரோ மோடில் வச்சுட்டு நீங்கள் நியூன்னு கொடுத்துருங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் வரும். இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ரூட்டுக்கு பக்கத்தில் ஒரு ப்ளஸ் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மீடியாவை கொடுங்க நண்பா. அதில் வீடியோவில் வந்து இப்போ நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண கெயின் மாஸ்டரில் எக்ஸ்போர்ட் பண்ண வீடியோ வந்து எடுத்துக்கோங்க. ஸோ எடுத்து இந்த மாதிரி தான் வரும். இதை நீங்கள் எடுத்து பண்ணி ஆட் பண்ணால் மட்டும் போதும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து கணக்கில் ஒரு ப்ளஸ் ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ கணக்கில்னா இந்த கணக்கில் பாருங்கள், ஒரு ப்ளஸ் ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சர்ச் ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, க்ளோ ஸ்கேன் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். அதிலே வந்துடும். ஸோ க்ளோ ஸ்கேன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணால் மட்டும் போதும், ப்ளே பண்ணி பாருங்கள், அதிலே வரும். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணிங்கன்னா, க்ளோ கலர் இருக்கும், அதை வந்து உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஸோ அந்த கலர் வச்சுக்கோங்க. நான் இப்போ வந்து எனக்கு பிடிச்ச கலர் வச்சுக்கிறேன். ஸோ வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வேறு எந்த இதுவுமே சேஞ்சஸ் பண்ண தேவையில்லைன்பா. ஸோ நீங்கள் க்ளோ கலர் செட் பண்ணால் மட்டும் போதும், வேறு எதுவும் இல்லை. ஸோ அவ்வளோ அன்பா, இது முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெயின் எஃபெக்ட் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பி இந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு சர்ச் பண்ணுங்கள். ரெயின் ட்ராப்ஸ் அப்படின்ற சர்ச் பண்ணாலே வரும் நண்பா, அதிலே வந்துடும். ஸோ அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளர்ரான மாதிரி தெரியும். ஸோ அந்த பிளர்ராக கிளிக் பண்ணிட்டு அதோட வேல்யூ வந்து எவ்வளோ வைக்கிறேன், 0 வச்சுருங்க. ஃபுல்லாக 0 வைக்கிறீங்க. அப்போ தான் பார்க்க சூப்பராக இருக்கும்.
ஸோ அவ்வளோ நண்பா அதில் எடிட் பண்ணி அதில் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம். வேறு எந்த சேஞ்சஸுமே இல்லை இதில். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்குலாம் பார்த்தீங்கன்னா கீழே ஹோம் ஐகான் பக்கத்தில் ஒரு ஆரோ மார்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கேட்கும். நீங்கள் எந்த ரெசல்யூஷனில் வைக்கணுமோ அந்த ரெசல்யூஷனில் வச்சுட்டு இந்த க்ரீன் கலரை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸ்போர்ட் ஆக ஆரம்பிச்சிருந்தோம். வீடியோ வந்து கேலரியில் சேவ் ஆயிரும். ஸோ ரொம்ப ஈஸியாக நண்பா, மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், வீடியோ வந்து கேலரியில் சேவ் ஆயிரும்பா. ஸோ ரொம்ப ஈஸியாக மேக் பண்ணலாம். இப்போ தான் சேனல் ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிடும்பா. ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான டாப்பிக்கில் வந்து மீட் பண்ணணும்பா. பாய்.